வெல்கம் டு ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட். இன்றைக்கி இந்த வீடியோவில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் வந்து எப்படி பண்ணுறாங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் எல்லாமே ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட் வந்து பண்ணுறாங்க. மணலி புதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் வந்து பண்ணணும்னா ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2300 சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக பண்ண வீடு வந்து இது. ஸோ எப்படி பண்ணியிருக்காங்க ஒர்க் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு வியூவாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ரைட் சைடு ஃபுல்லாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து டோர் பார்த்தீங்கன்னா தேக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பிள்ளையார் டிசைன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கஸ்டமரோட நீடுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு விருப்பமான டிசைன் வந்து போட்டு தருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெட்டோ வாட்டர் சம்ப் இது. ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5500 லிட்டர். இது பார்த்தீங்கன்னா ஹால். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இண்டியன் கிளாஸட் டைப்பு. இப்போ அடுத்ததாக பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இதான் வந்து பெட்ரூம். ஸோ பெட்ரூம் கூடயே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது வந்து வெஸ்டர்ன் கிளாஸட் டைப் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நமக்கு வந்து கஸ்டமைஸ்டாக வந்து ரெண்டுமே வெஸ்டர்ன் கிளாஸட் டைப் வேணும்னாலும் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அது போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கில் நம்ம வீடு கட்டுறதுக்கு முக்கியமான காரணமே இது போல் கஸ்டமைஸ்டாக நமக்கு வந்து இப்போ டைல்ஸ் வந்து இந்த கலர் வேணும் அப்படின்னு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நீடுக்கு ஏற்ற மாதிரி சொன்னோம்னா அதே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டில் இந்த ஒர்க் மட்டும் இல்லாமல் ரெடி டு மூவில் வந்து நிறைய வீடுகள் வந்து சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடு விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் இல்லை லேண்டு விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் நீங்கள் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நல்ல தரமான நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி இவங்க வந்து சூப்பராக கட்டி தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். ஸோ கிச்சனில் இருக்கிற கலர்ஸு டைல்ஸு எல்லாமே வந்து கஸ்டமர் சூஸ் பண்ணுது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தனியாக ஒரு ரூம் இருக்குது. அது வந்து ஷீட் மேலே வந்து ஷீட் போட்டிருக்கு. ஸோ இது போல் ஷீட் போடுறதுனால இந்த இதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2300 வராது, அதோட கம்மியாக தான் வரும். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும்தான் இந்த 2300 அப்படின்ற சார்ஜ். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக வரும் அதை விட கம்பேர் பண்ணும்போது. அதுவும் ஷீட் போட்டால் இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ இந்த கேட்டு இதெல்லாம் இன்க்ளூட் தான் அந்த 2300. மாடியில் பார்த்தீங்கன்னா சொருவோடு வந்து போட்டிருக்காங்க. ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் தெரியும். இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.